guys, எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நான் தான் சுரேஷ். இது நம்ம சுரேஷ் ஃபோட்டோ வ்ளாக் சேனல். காய்ஸ், ஏர்லி மார்னிங்கே கிளம்பியாச்சு அடுத்த ரைடுக்கு. எஸ், கோடந்தூர் தாங்க இப்போ நம்ம கிளம்புறோம். வாங்க வீடியோக்குள்ளே பேசிக்கிட்டே போகலாம். காய்ஸ், நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோடந்தூர் ரூட் கிட்டே வந்தாச்சுங்க. இப்போ 3வது ரூட்டு தான் இது. லாஸ்ட் டைம் சொல்லியிருப்போம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமராவதி போகிற அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். லெஃப்ட் கட் பண்ணால் உங்களுக்கு அமராவதி, ஸ்ட்ரைட்டாக போனால் 3வது இருக்கும். ஸோ அதே ரூட்டில் தான் இப்போ வந்துடும் காய்ஸ். இது பார்த்திங்கன்னா இதாங்க இதே மாதிரி தாங்க இருக்கும் ரோடு மேலே போகிற வரைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ்லாம் பார்க்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் தான், நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் காய்ஸ். பாருங்களேன் ரோடு எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது காய்ஸ். பாருங்க, இதே அளவு தான் காய்ஸ் மேலே போகிற வரைக்கும் இருக்கும். ஸோ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி வர்ற ஒளி விட்டு நம்ம ஏற்ற மாதிரி மூவ் பண்ணுவோம். இதுங்க ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட் நம்மளுக்கு. யாருமே இல்லை காய்ஸ். நமக்கு இங்கே இருந்தாங்க ஸ்டார்ட் ஆகுது பெட்டு. அதுதாங்க ரைடு வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே காலையில் டைம் வந்தால் அந்த இயற்கை மலைகள், இந்த ஜில்னஸோட காற்று, ஒரு நிமிஷம் ஒரு மணிப்போ இதே மாதிரி தாங்க போய் ஆகணும் நிப்பாட்டி. ஏன்னா வந்துக்கிட்டே இருக்கு. நமக்கு லக்கு இருந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம் காய்ஸ். இல்லை மார்னிங்கில் தண்ணி குடிக்க வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். வாங்க உள்ள போய் பார்ப்போம். நல்லா இருக்கு காய்ஸ். இந்த மாதிரி புதுசான இடங்கள்லாம் போகிறதுக்கு சூப்பராக இருக்கு காய்ஸ். நல்லா த்ரில்லிங்காக இருக்கு பாருங்களேன். ரிசர்வ் ஃபாரஸ்ட்னா எல்லா அனிமல்ஸும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே புலிகள் சரணாலயமும் உள்ள ஒன்று இருக்குது. ஸோ பார்ப்போங்க. நம்மளை புலி சாதம் செய்யாமல் இருந்தால் சந்தோஷம் தாங்க. சூப்பராக இருக்கிறோங்க. ரைஸ், இப்போ தான் ஒரு மான் ஒன்று பார்த்தோங்க. கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி எதிர்கட்சி ஓடி போயிடுச்சுங்க அது. ஸோ அதனால தான் இப்போ கேமரா ஆன் பண்ணேன். இதை எதுவும் விடக்கூடாது. இது வந்து எது என்னது? ஓ, இவர் தான் காட்டு பண்ணியா? காலையில் அவர் பிஸியாக இருக்கார். அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம கிளம்புவோம். காசு அப்புறம் 2-3 மைல் பார்த்தோம் காய்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ளே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குருவிகள்னு போர்டு போட்டிருக்கு. பேர்ட்ஸ் மானு தாங்க எகிருக்குச்சு. அது பாட்டு ஓடுதுங்க. கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ள சட்டுன்னு ஒரு செகண்டில் காலி. அதுதான் இப்போ கேமரா ஆன் பண்ணி வச்சேன். இதுக்கப்புறம் எந்த விட்டேஜை விடக்கூடாதுன்னு. எவ்வளோ பெரிய பாறை. இங்கே என்ன பண்ணுறோம் பாருங்க. உடும்புன்னு நினைக்கிறேன் காய்ஸ். நல்லா இருக்குங்க, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க ஃபாரஸ்ட்டை ஓட்டி ஓட்டுறது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பழனிக்கு வந்து பாத யாத்திரை நடந்து போகிறாங்க. பாருங்கள், மூணாருக்கு 63 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. பரவாயில்ல. சூப்பராக இருக்கும். காலையிலே கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 5 மணிக்கு அந்த மாதிரி இருந்தாலும் மலையிலேருந்து இறங்குறதுக்கு சரியாக இருப்பாங்க டைம். இங்கே ஒரு எஸ் பெட் ஒன்று இருக்குங்க, ரொம்ப டேஞ்சரான பெட். நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் கைஸ் அந்த எஸ் பெட்டு. பாருங்கள், லாரி திரும்ப முடியாமல் திரும்ப தானே. இதாங்க டேஞ்சரான பெட்டு. நான் சொன்ன அந்த எஸ் பெட் இது தாங்க. பாருங்கள் எவ்வளோ டேஞ்சர்னு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உடனே திருப்ப முடியாதுங்க வண்டியை. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்குறாங்கன்றது. இல்லை மரம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. காய்ச்சி இந்த பெண்டு பார்த்தீங்களே எப்படி இருந்துச்சுன்னு. ரொம்ப டேஞ்சர் தான் காய்ச்சி. அதே மாதிரி பாருங்களேன், இங்கேயும் ஒன்று இருக்குது அதே மாதிரி. ஆனால் இங்கே பாருங்களேன், லாரி டிரைவர்ஸ்லாம் ரொம்ப சிரமங்க இப்படி திருப்புறது. பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க சூப்பராக திருப்பிடுவாங்க. பட் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம்தாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்ப அதிகமாக கஷ்டம்தான். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது கைஸ். இப்போதான் ஒரு பஸ் போச்சு. கிட்டத்தட்ட நம்ம மேலே வந்துட்டோம். நல்லா இருக்குங்க. சூரிய உதயம் வந்துருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு. சூரிய உதயம் ஆயிடுச்சு பாருங்க. சரி பாருங்களேன், ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ அழகாக மயில் கூட்டம். இதுக்காகவே வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு வியூ பாயிண்ட் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஹீல்ஸோட டாப் மாதிரி தெரியுது பாருங்க. நம்ம அந்த சூரிய வெளிச்சம் பட்டு அந்த மலை எவ்வளோ பிரம்மாண்டமாக பிரதிபலிக்குது நீங்களே பாருங்கள். கிட்ட வந்துட்டோம் காய்ஸ். இங்கே நம்ம வந்து பார்க்கிங். டோக்கன் எடுக்கணுமா தெரியல, என்னன்னு கேட்போம். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒர்க்கு சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ரைட் கட் பண்ணி உள்ளே போனோம் கைஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பைக் அலோடு கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டைரக்ட் பண்ணுற அந்த வேனில் தாங்க நம்ம போக போகிறோம். வாங்க வேனில் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 30 rupees மட்டும் தான் டிக்கெட் வாங்குறாங்க. இப்போ கிளம்பிட்டோம். கவர்மெண்ட்டுடைய அரேஞ்ச் பண்ணுற வேன்ஸ் இருக்குது. Don't wanna sleep in, cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and
all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. So fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So give me all the scars, I'm a human being. Cover them with tattoos so you can't see. Knew it from the start, you had problems with me and the things I could be, I just wish I had seen. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. So fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரேஷ் மோட்டோ விளாக் சேனல். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங்கே பேசணும் இந்த மாதிரி லொக்கேஷன் வந்திருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. உங்கள் நேம் சொல்லுங்கள். ഗോപകുമാർ കോട്ടയം ജില്ലയിൽ നിന്ന് വന്നു. സജിൻ കോട്ടയം ജില്ലയിൽ നിന്ന് വരുന്നു. പ്രവീൺ കോട്ടയം ജില്ല. രാജു കോട്ടയം ജില്ല. ശ്രീകുമാർ കോട്ടയം. ദീപു കോട്ടയം. രഞ്ജിത്ത് കോട്ടയം. അരുൺ കോട്ടയം. சுரேஷ் மோட்டோ விளாக். காய்ஸ் எல்லாம் நம்மளுடைய கேரளா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. ஸோ இவங்க எல்லோரும் மீட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது அப்படியே இந்த டூரிஸ்ட் நம்ம அப்படியே தொடருவோம். ஓகே தேங்க்யூ. இந்த வழியாக வந்தீங்கன்னா பார்த்துங்க, இதெல்லாம் வந்து மலைவாழ் மக்களுடைய கடை வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக இங்கே டிஃபன் கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே டிஃபன் போயிட்டுருக்கு. என்ன சமைக்கிறீங்க? எவ்வளோ பெரிய பாறையில் தெரியுதுங்களா? இவ்வளோ பெரிய பாறையில் இங்கே பாருங்க, ஆட்டுக்கல்ல சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுதான் மேனுவல் கிரைண்டர். கைஸ், நம்ம வீடியோவில் எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் எடுத்து அவங்க காட்டுறதுனால எனக்கே ரொம்ப சந்தோஷம் தான் கைஸ். ரிசர்வ் ஃபாரஸ்ட் நடுவில் ஒரு அழகான பிளேஸ், நீங்களே பாருங்கள்.
மலைவாழ் மக்கள் வணங்குகிற இந்த கட்டளை மாரியம்மனை பார்க்காம போனால் நல்லா இருக்குமா? ஸோ அதான் உங்களுக்காக அம்மனையும் காட்டிட்டேன். காய்ஸ், இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுரேஷ் மோட்டோ விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மனுடைய அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். காய்ஸ், இடம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. தாராளமாக ரைட் பண்ணலாம். அருமையான இடம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். டாடா, பாய் பாய்.